ஹாய் கைஸ், இன்னைக்கு வந்து போட் எக்ஸ்டெண்ட் வாட்சோட ரிவ்யூ தான் பார்த்துருக்கேன். இது நீங்கள் வீடியோவில் பார்த்துருக்கலாம். இது வந்து என்னோட வாட்ச். இது நான் வந்து ஒரு 4 monthஸாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது ஆக்சுவலாக வந்து நான் வாங்கும்போது 1500 rupees, ஒரு நாள் வந்து 3500 rupees, ஒரு நாள் வந்து 3000 ஆச்சு. சரி, ரேட் கம்மியாக இருக்குன்னு வாங்கிட்டேன். ஆனால் நான் வாங்கி ஒரே மாதத்தில் கிரேட் இண்டியன் சைடில் இந்த வாட்ச் வந்து 2200 rupeesக்கு போச்சு. அப்போ ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ பார்த்தா இன்னுமே வந்து 3000 rupees தான் இருக்குது. அதே மாதிரி வந்து இந்த வாட்ச் வந்து அமேசானில் மட்டும்தான் இருக்கும். ஃப்ளிப்கார்ட்டில் வந்து எக்ஸ்டாம்னு ஒரு வாட்ச் இருக்கும். இது வந்து எக்ஸ்டெண்ட். இதோட பேட்டரி லைஃப் பார்த்தா 7 daysன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஆனால் வந்து 7 days வருதான்னு கேட்டால் ஆமாம் வருது. ஆனால் வந்து நான் வந்து நைட்லாம் யூஸ் பண்ண மாட்டேன். நீங்கள் 24/7 யூஸ் பண்ணிங்கன்னா ஒரு 5 days தான் வரும். அதே மாதிரி வந்து நீங்கள் வந்து சும்மா ஒர்க் காசில் மட்டும் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா வரும் ஒரு 9 days அந்த மாதிரி வரும். பேட்டரி லைஃப் ஓகே தான். இதோட டீட்டெயில்டு வீடியோவுக்கு பாருங்கள், நான் டீட்டெயில்டு வீடியோவும் போடுறேன்.